பார்க்க போகிறது என்ன அப்படின்னா 11th ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் ஆத்தர் அண்ட் ஷாக்கர் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா மெக்காவிட்டி த மிஸ்ட்ரி கேட் அப்படின்னா அதுக்கு வந்து டிஎஸ் எலியாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா த மைஸ்ட்ரி கேட் அப்படின்னு இருக்குது. அப்போ நம்மளுக்கு கேட்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது, ரேட் தான் ஞாபகம் வருதுன்னா அது ரெண்டுமே எப்பவுமே சண்டை போட்டு நம்ம வச்சுக்கோங்க. அப்போது த மெக்காவிட்டி த மைஸ்ட்ரி கேட் அப்படின்னா டிஎஸ் எலிகாட். இந்த கேட்டு அங்கே எலி நான் வச்சுக்கோங்க, அதான் டிஎஸ் எலியாட். அதுக்கப்புறம் த ஆக்சிடென்டல் டூரிஸ்ட் அதுக்கு வந்து பில் ப்ரைசன் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இது எப்படின்னா இப்போ நம்ம எங்கேயாவது டூர் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பில் வந்து அதிகமாகும். அதான் த ஆக்சிடென்டல் டூரிஸ்ட் அப்படின்னா பில் ப்ரைசன் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் த ஹாலோகிராம் அதுக்கு வந்து வில்லியம் ஷேக்ஸ்பியர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் என்ன அப்படின்னா ஹாலோஸ்பியர் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மேக்ஸில் படிச்சிருப்போம் ஹாலோஸ்பியர்னு. ஓகேவா? அதான் ஹாலோகிராம் அப்படின்னா ஹாலோஸ்பியர் நான் வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து இங்கே வந்து ஹாலோஸ்பியர், அந்த சைடு வில்லியம் ஷேக்ஸ்பியர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எவரெஸ்ட் இஸ் நாட் ஓன்லி த பீக் அப்படின்னா குலோத்துங்கன். அது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா எவரெஸ்ட்டுக்கு கீழே நிறையா தண்ணி ஃபால்ஸு இந்த மாதிரி ரிவர் இந்த மாதிரி நிறையா தண்ணிலாம் போகும், நிறையா குளம்லாம் இருக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அதான் எவரெஸ்ட் இஸ் நாட் ஓன்லி த பீக் அப்படின்னா குலோத்துங்கன், அதான் நிறையா குளம் இருக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இப்போ குயின் ஆஃப் பாக்ஸிங் அப்படின்னா எம்சி மேரி கோம். பாக்ஸிங்கோட குயின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் மேரி கோம் தான். அதான் குயின் ஆஃப் பாக்ஸிங்னாலே எம்சி மேரி கோம். அதுக்கப்புறம் 6th ஒன் வந்து ஃபர்கட்டிங் அப்படின்னாலே ராபர்ட் லியாண்ட். என்ன அப்படின்னா எப்பயுமே ரோபோ ஒன்று தான் எப்பயுமே எதையுமே மறக்காது. அதான் இப்போ ஃபர்கட்டிங்னாலே நம்மளுக்கு ராபர்ட் லியாண்ட் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அதான் ஃபர்கட்டிங்னா ரோபோ வந்து எப்பயுமே எதையும் மறக்காது, அதான் ராபர்ட் லியாண்ட். இந்த சிங்கிங் லெசன் அப்படின்னா கேத்ரின் நான்சி ஃபீல்டு அப்படின்னா சில பேர் சிங்கிங் பாடிட்டுருக்கும்போது ரொம்ப சத்தமாக பாடுவாங்க, அதான் கத்தி பாடுவாங்க, தான் கத்தி பாடுறது தான் அதான் கேத்ரின் நான்சி ஃபீல்டு. அதுக்கப்புறம் லைன்ஸ் ரிட்டன் இன் த ஏர்லி ஸ்ப்ரிங் அதுக்கு வந்து வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த். இது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ நம்ம ஏர்லி மார்னிங்லேருந்து ஒரு லைன்ஸ் எழுதிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மில்லியன் வேர்ட்ஸ் வந்துடும் ஈவினிங்குள்ளே அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. லைன்ஸ் ரிட்டன் இந்த ஏர்லி ஸ்ப்ரிங் அப்படின்னா வில்லியம் மில்லியன் நான் வச்சுட்டு வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அப்புறம் கன்வர்ஷன் ஆஃப் பேர்ன் ஸ்பெக்டேட்டர் அப்படின்னா ஓகாடன் நாஸ் அப்படின்னா ஒருத்தவங்க பேர்ன் ஆனதுலேருந்து கன்ஃபியூசன் ஆகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்க லைஃப் வந்து நாஸ்தி ஆயிரும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. எப்படின்னா கன்ஃபஷனை கன்ஃபியூசன் நான் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 10th ஒன் வந்து டைட் கார்னர்ஸ் அப்படின்னா எட்வர்டு வெரல் லுகாஸ் அப்படின்னா நம்ம விரலில் வந்து டைட்டாக அதாவது இப்போ ரிங் போட்டோம் அப்படின்னா அது டைட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு அதை லூஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அதான் விரல். அப்போ எட்வர்டு வெரல் லூக்கஸ். அந்த டைட் கார்னர்ஸ் அப்படின்னா எட்வர்டு வெரல் லூக்கஸ் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் போர்ட்ரேட் ஆஃப் எ லேடி அப்படின்னா குஷ்வந்த் சிங் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இது எப்படி சொல்கிறதுனா இப்போ வந்து எல்லாரோட லைஃப்லையுமே ஒரு பெண் வந்து எல்லாருக்குமே தேவைப்படும். ஆனால் போர்ட்ரேட் ஆஃப் எ லேடி அப்படின்னா குஷ்வந்த் சிங். அதாவது குஷ்வந்த் சிங்கில் அந்த மந்தில் உள்ளதை வாண்ட்டு நான் வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே தேவைப்படும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கான்வகேஷன் அட்ரஸ் அப்படின்னா டாக்டர் அறிஞர் அண்ணாதுரை. ஓகேவா? பட்டமளிப்பு விழாலாம் வந்து அறிஞர் அண்ணாவுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. பட்டம்லாம் வந்து அண்ணாதுரைக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு, அதான் டாக்டர் அறிஞர் அண்ணாதுரை. ஒன்ஸ் அப்பான் எ டைம் அப்படின்னா கேப்ரியல் ஒக்காரோ அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இதுக்கு எப்படின்னா இப்போ நம்ம சின்ன பிள்ளைலாம் பார்த்துருப்போம், யாராவது நம்மளுக்கு ஸ்டோரி சொல்ல போகிறாங்க அப்படின்னாலே எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஒன்ஸ் அப்பான் எ டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்ம எல்லோரும் கேப் விட்டு உட்கார ஆரம்பிச்சிருவோம். அதான் அப்போ கேப்ரியல் ஒக்காரோ. அதுக்கப்புறம் 14th ஒன்று பார்த்தோன்னா ஷார்ட் இன் எ டார்க் அப்படின்னா அதுக்கு வந்து சகி. இது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா
இப்போ ஒரு டார்க்கான இடத்துல ஒரு ஷார்ட்டோ ஷூட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு அது கிளியராக தெரியாது. அப்போ அதை பார்க்க சகிக்க முடியாது. அப்போ ஷார்ட் இன் டார்க் அப்படின்னா சகி, அதான் சகிக்க முடியாதுன்றது சகின்னு வச்சோம். ஃபஸ்ட்டு பேசன் அப்படின்னா சிவி பர்கர்ஸ். இது எப்படி நான் வச்சுக்கணும்னா பர்கர்ஸை பர்கர்னு வச்சுக்கோங்க. பர்கர் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தான் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு பேஷண்ட் ஆகும். அதான் அந்த ஃபஸ்ட்டு பேஷண்ட் அப்படின்னா சிவி பர்கர்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் 16th ஒன் வந்து நெவர் நெஸ்ட் அப்படின்னா செட்ரிக் மவுண்ட். இது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு சென்டரிங் போட்டு மவுண்ட் ஷேப்பில் கட்டியிருக்கோம் அப்படின்னா பறவையெல்லாம் கூடு கட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. நெவர் நெஸ்ட் அப்படின்னா செட்ரிக் மவுண்ட். செட்ரிக் வந்து சென்ட்ரிங் நான் வச்சுக்கோங்க. அதான் சென்ட்ரிங் மவுண்ட். அப்போ நெவர் நெஸ்ட் அப்படின்னா செட்ரிக் மவுண்ட். அதுக்கப்புறம் வித் த ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னா ஸ்டீஃபன் லீகாக். இது எப்படி நான் வச்சுக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து இப்போ ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்க போனோம் அப்படின்னா இப்போ ஒரு இடத்துல பீகாக் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம அந்த பீகாக் வந்து நம்ம ஃபோட்டோ எடுப்போம். அதான் அப்போ நம்ம ஃபோட்டோ வித் த ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னா ஸ்டீஃபன் லீகாக். பீகாக் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபோட்டோகிராஃபர்கிட்ட சொல்லி ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு வச்சுக்கோம். ஆஃப்டர் 20 years அப்படின்னா ஓ ஹென்ரி அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இது எப்படின்னா கென்னை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் ஓ ஹென்னு நான் வச்சுக்கோங்க. ஓ ஹென்ரி கென்னை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஃப்டர் 20 yearsக்கு அப்புறம் கென்னே இல்லாமல் போயிடும் அப்படின்னு நாம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான்.